ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் அபிஷ் விஜய் ஃப்ரம் அக்ரி ஃபார்ம் பே. நான் எதுக்கு நான் இங்கே வந்திருக்கேன்னா, இந்த இந்த மரம் கொடிகள்லாம் அப்புறம் இந்த செடிகள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஃபஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, இதுதான் ட்ரம் லீவ்ஸ். இங்கிலீஷில் ட்ரம் லீவ்ஸ், தமிழில் முருங்கை மரம். பார்த்தீங்கன்னா ரோஸ், அது வந்து தமிழில் ரோஜா பூ. இதுதான் மூணாவது, இதுதான் ஃபாரின் கொய்யா. இது ஒரு வருஷத்துக்கு மினிமம் 6-7 காய் பூக்கும். அழகாக பூத்துட்டு அது ஃப்ரூட் மாதிரி வந்து சிவப்பு கலராக வரும், அந்த மாதிரி ரெட் கலராக வரும். மல்லி இது கட்டலாமா? இப்போ நாலாவது பார்த்தோன்னா இதான் இங்கிலீஷில் கஸ்டர்ட் ஆப்பிள், தமிழில் சீத்தாப்பழம். இதான் சீத்தாப்பழம் ஒரு பூ. அழகாக இன்னும் ஒரு 4 மாதத்தில் வந்துடும் பெருசாக. இதோ இங்கே கூட பார்ப்பீங்க பாருங்க, தெரிதா? பார்த்தோன்னா இதான் மர்தானி, இங்கிலீஷில் மெஹந்தி. இங்கிலீஷ். ஆறாவதாக பார்த்தோன்னா தமிழில் இது நெல்லிக்காய், இங்கிலீஷில் கூஸ்பெரி. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா இதான் அடுக்கு செம்பருத்தி. நல்லா பெருசாக புஃப்னு வரும். வாங்க கொஞ்சோன்னு இப்போ மொட்டை பார்க்குறேன் வாங்க. எட்டாவதாக பார்த்தோன்னா இதுதான் வாழை மரம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இது வந்து பனானா ட்ரீ. இதுதான் சிக்கு, இங்கிலீஷில் சிக்கு, தமிழில் சப்போட்டா. பத்தாவதாக பார்த்தீங்கன்னா இதுதான் கொய்யா, இங்கிலீஷில் கோவா. இப்போ நான் இப்போ கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ நான் இதை கட் பண்ண போகிறேன். அழகாக இருக்குல்ல குட்டியா? எவ்வளோ அழகாக இருக்குது, உங்களுக்கே சாப்பிடணும்னு தோணும். இப்போ வந்து அடுத்தது என்ன செடின்னு பார்க்க போகிறோம். இப்போ 4 செடியும் இது கொய்யா தான். ஒன்று வந்து நல்லா பிளாக்காக அழகாக வரும், அது இப்போ பார்க்கலாம் வாங்க. இது இன்னும் 1 மாதம் 2 மாதத்துல இது பிரிச்சிடணும். என்ன பார்த்தோன்னா இதுதான் மாம்பழம், இங்கிலீஷில் சொன்னால் மேங்கோ. 12வது பார்த்தீங்கன்னா இதுதான் மாதுளப்பழம், தமிழில் மாதுளப்பழம், இங்கிலீஷில் வந்து ப்ரோமோகிரனேட். பாருங்க இங்கே வந்து பாருங்க எவ்வளோ முழுசாக இருக்குது. இன்னும் என்னது, இன்னும் ஒரு 2 மாதத்தில் இது அழகாக பெருசாயிரும். இது 13வது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் ஹைபிஸ்கஸ், தமிழில் வந்து செம்பருத்தி. அங்கே பார்த்தீங்கன்னா இது அடுக்கு செம்பருத்தி, இங்கே பார்த்தீங்கன்னா நார்மல் செம்பருத்தி. 13வது பார்த்தீங்கன்னா இதுதான் அலரி இன் தமிழ், இங்கிலீஷில் பிங்க் ஃப்ளவர். 14வது பார்த்தீங்கன்னா இதுதான் 14வது பார்த்தீங்கன்னா இதுதான் பாதாம் மரம், அதான் தமிழில். இப்போ வந்து இந்த பாதாம் மரம் வந்து இதுலேருந்து தான் பாதாம்லாம் எடுத்து உடச்சி மேனுஃபேக்சர் ஆகி, அதனால தான் பாதாம் வருது. ஒரு நாள் உங்களுக்கு நான் உடச்சி காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா இதுதான் தென்னை மரம், இங்கிலீஷில் வந்து கோகோனட் ட்ரீ. இது வந்து நாங்கள் ஃபார்ம் ஹவுஸ்லேயே நாங்கள் 10 மரம் 5 மரம் வச்சுருக்கோம். அது வந்து மினிமம் 1 இயர் 2 இயர்ஸ் ஆகும் அது வளர்றதுக்கு.
பாருங்க எவ்வளோ அழகாக பெருசாக வந்துருக்கு. இன்னும் இது வந்து 2 monthஸில் நல்லா பெருசாக வந்து முத்திடும். அப்போ நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே காய்ஸ், எனக்கு என்டர்டைன்மெண்ட் முடிஞ்சிச்சு. என் வேலையை நான் முடிச்சிட்டேன். இப்போ உங்கள் வேலையை ஆரம்பிக்க போகிறீங்க. அது என்னதுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.